பாரதத்தின் சொந்தங்களுக்கு வணக்கம். இந்தியா மியான்மர் இந்த ரெண்டு நாடுகளுக்கும் நடுவில் அந்த பார்டரில் இருக்கிற ஃப்ரீ மூவ்மெண்ட் ரெஜிமை பிப்ரவரி 8ஆம் தேதியோட சஸ்பெண்ட் பண்ணுறதா நம்மளுடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த ஃப்ரீ மூவ்மெண்ட் ரெஜிம்னா என்ன, இதை ஏன் இப்போ கேன்சல் பண்ணியிருக்காங்க, இதை எப்போ கொண்டு வந்தாங்க, இதை தவிர்த்து இந்தியாவுக்கும் மியான்மருக்கும் நடுவில் ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட் இருக்குது, கலதன் ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய நிலைமை என்ன, இது எல்லாத்த பற்றியும் கொஞ்சம் விரிவாக தெரிஞ்சுக்கலாம். இந்த ஃப்ரீ மூவ்மெண்ட் ரெஜிமை சஸ்பெண்ட் பண்ணது மட்டும் இல்லாமல் நம்ம ஷேர் பண்ணுற இந்த 1643 கிலோமீட்டருக்கும் பார்த்தீங்கன்னா வேலி போட போகிறோம், ஃபென்ஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதையும் நம்மளுடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு இந்த நாட்டிலேருந்து நம்ம பாதுகாத்துக்க வேண்டிய அவசியம் என்ன ஏற்பட்டது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நார்த் ஈஸ்ட் இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச 60 ஆண்டு காலத்துக்கு அப்புறமும் ரொம்ப பின்தங்கிய நிலைமையில தான் இந்த மாநிலங்கள் இருந்தது. கடந்த 10 ஆண்டு காலங்களில் குறிப்பிட்டு சொல்கிற அளவுக்கு இந்த மாநிலங்கள்லாம் முன்னேறி இருக்கு. மியான்மர் இந்தியாவோட அண்டை நாடு. இந்தியாவில் இருக்க 4 ஸ்டேட்ஸ் இந்த கண்ட்ரியோட பார்டர் ஷேர் பண்ணுறாங்க. அருணாச்சல் பிரதேஷ், நாகாலாந்து, மணிப்பூர் அண்ட் மிசோரம். இந்தியாவுக்கும் மியான்மருக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1643 கிலோமீட்டர் பார்டர் இருக்குது. பார்டர் அப்படின்னு சொன்னால் இதில் வேலிகள் அந்த மாதிரிலாம் கிடையாது. இதை போரஸ் பார்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் குறிப்பாக 2 இடங்கள் இருக்குது. அங்கேருந்து இங்கே வரத்துக்கும் இங்கேருந்து அங்கே போகிறதுக்கும் இந்த பார்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோரே டாமு அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. ஜோகாட்டா ரி அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. இந்த இடங்கள் வழியாக வரும்போது முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாடு வரதுக்கு வீசா அந்த என்ட்ரிக்கான விஷயங்கள்லாம் வேணும் இல்லையா. 2018 நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான அரசாங்கம் என்ன பண்ணாங்கன்னா ஒரு ஃப்ரீ மூவ்மெண்ட் ரெஜிம் அப்படிங்கிறத கொண்டு வருவோம். எப்படின்னு சொன்னால் அங்கே இருக்கிற மக்கள் இங்கே 16 கிலோமீட்டர் வரைக்கும் உள்ளே வர முடியும், இருக்க முடியும். இங்கே இருக்கிற மக்கள் அங்கே 16 கிலோமீட்டர் வரைக்கும் உள்ளே போக முடியும், இருக்க முடியும். இது ஏன் இதை கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குக்கி இனத்தவங்க தான் எல்லைக்கு இந்த பக்கமும் இருக்காங்க, எல்லைக்கு அந்த பக்கமும் இருக்காங்க. ஸோ இந்த நாடுகள் அப்படின்னு சொல்லி எல்லைகளாக இவங்களை பிரித்தா கூட இவங்க உறவினர்கள் இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஒரே இனத்தை சேர்ந்தவங்க தான் இருக்காங்க. அதனால இவங்க அந்த டெமோகிராஃபியை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி ஒரு ரூலை கொண்டு வந்தாங்க. ஸோ அவங்க அங்கேருந்து இங்கே இந்த 16 கிலோமீட்டருக்குள்ளே வரத்துக்கு இவங்க வீசாலாம் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே வரலாம், திரும்பி இங்கேருந்து அங்கே போகலாம். மியான்மர் 1948 வருஷம் பிரிட்டன் கிட்டேருந்து விடுதலை வாங்கி ஒரு தனி நாடானாங்க. இவங்க முன்னாடி பர்மான்னு சொல்லுவாங்க. இந்த இந்தியாவுக்கும் பர்மாவுக்குமான அந்த உறவுங்கிறது ஒரு நெடுநாளைய உறவு. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து கூட பல பேர் பர்மாவிலலாம் போய் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. 1962 வருஷம் அங்கே ஒரு இராணுவ புரட்சி ஏற்படுது. இந்த இராணுவ புரட்சிக்கு அப்புறமா அங்கே இருக்க முடியாமல் உயிருக்கு பயந்து அங்கே வேலை பார்த்துட்டு இருந்த தமிழ்நாட்டை சேர்ந்த இந்தியாவில் இருந்த பல பகுதியில் போயிருந்தவங்க திரும்பி இந்தியாவுக்கே வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட 2011 வரைக்கும் அங்கே ராணுவ ஆட்சி தான் நடந்தது. இந்த ராணுவ ஆட்சியை எதிர்த்து ஆங் சான் சூயி அப்படிங்கிற ஒரு ஆக்டிவிஸ்ட் மிக கடுமையாக போராடினாங்க. அவங்க ஒரு அரசியல் கட்சியும் வச்சுருந்தாங்க, நேஷனல் லீக் ஃபார் டெமோக்ரஸி அப்படின்னு சொல்லி. 2020 அங்கே ஒரு எலெக்ஷன் நடக்குது. அதில் இவங்களோட அந்த நேஷனல் லீக் ஃபார் டெமோக்ரஸி பார்ட்டி ஜெயிக்கிறாங்க. இவங்க அந்த நாட்டோட பிரைம் மினிஸ்டர் ஆகிறாங்க. ஆனால் சில நாட்கள் தான் இது நீடிச்சுது. சில மாதங்கள்லேயே திரும்ப இவங்களை ஹவுஸ் அரெஸ்ட்டில் வச்சிடுறாங்க அந்த மிலிட்ரி ஆட்சி. அவங்கள ஆட்சியை இது பண்ணிட்டு திரும்ப ராணுவம் ஆட்சியை அவங்களோட கட்டுப்பாட்டில் எடுத்துக்கிறாங்க. ராணுவ ஆட்சி மட்டும்தான் இந்த நாட்டோட பிரச்சனையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை தவிர்த்து பல மிலிஷியா குரூப்ஸ் இருக்காங்க. குறிப்பாக இந்த அர்கான் ஆர்மி, அர்கான் லிபரேஷன் ஆர்மி, அர்கான் ரோஹிங்கியா சால்வேஷன் ஆர்மி அப்படின்னு சொல்லி பல இனக்குழுக்கள். இவங்க எல்லாமே ஆயுதம் ஏந்தி போராடக்கூடியவங்க. இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் போராடிப்பாங்க. இல்லைன்னு சொன்னால் இவங்க எல்லாரும் சேர்ந்து அங்கே இருக்கிற அந்த கவர்மெண்ட்டை, அந்த மிலிட்ரி கவர்மெண்ட்டை எதிர்த்து போராடுவாங்க. இந்த மாதிரி இந்த நாடு எப்போவுமே ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டி இல்லாத நாடாக தான் இருந்திருக்கு. இப்போ போன வாரம் இந்த ராணுவ ஆட்சிக்கும் இந்த அர்கான் ஆர்மிக்கும் எதிராக அவங்களுக்கு நடுவில் ஒரு சண்டை நடந்திருக்கு. அதில் பலேத்வா அப்படிங்கிற ஒரு இடத்த இவங்க கேப்சர் பண்ணிட்டாங்க. இந்த அர்கான் ஆர்மி கேப்சர் பண்ணிட்டாங்க. சரி, அதில் இந்தியாவுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நம்மளுடைய இந்த மிசோரம் மாநிலத்துக்கு ரொம்பவே பக்கத்தில் இருக்கிற ஒரு இடம். சமீபத்தில் நடந்த இந்த மணிப்பூரில் நடந்த இந்த கலவரங்கள் அதில் நடந்தது பார்த்தீங்கன்னா குக்கி மெய்டி, அதாவது மைனாரிட்டியாக இருக்கிற குக்கீஸ்க்கும் மெஜாரிட்டியாக இருக்கிற மெய்டிஸான ஹிந்துஸ்க்கும் நடந்த பிரச்சனை இது அப்படின்னு சொல்லி தான் நம்மளுடைய மீடியா ஹைலைட் பண்ணாங்க. பட் இதில் ஒரு பெரிய ட்ரக் ஆங்கிள் இருக்குது அப்படிங்கிறத பல பேர் எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தாங்க. இதில் இருக்கிற ட்ரக் ஆங்கிளை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த கோல்டன் ட்ரையாங்கிள்னா என்ன, இந்த கம்போடியா, லாவோஸ், மியான்மரில் என்ன நடக்குது, இதன் மூலமா உலகம் முழுக்க எப்படி ட்ரக் ட்ரேட் நடக்குதுங்கிறத புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி கர்னல் விப்ளவ் திரிபாதி அப்படிங்கிற ஒரு ராணுவ அதிகாரி அவரோட குடும்பத்தோடு ஏன் கொல்லப்பட்டாரு, அதே மாதிரி இந்த 2014 அப்புறமா இங்கே எத்தனை 1000 ஏக்கரில் பாப்பி சீட் கல்டிவேஷன், அதாவது அந்த போதைப் பொருட்களுக்கான அந்த கல்டிவேஷன் அழிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். அப்போ தான் இதில் ட்ரக் ட்ரேடுங்கிறது அந்த ஆங்கிள் இதில் எப்படி இன்வால்வ் ஆயிருக்குங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியும்.
இந்த ஃப்ரீ மூவ்மெண்ட் ரெஜிமை இப்போ ஏன் திடீர்னு நிறுத்தணும்? 2018 இதே நரேந்திர மோடி அரசாங்கம் தானே இதை கொண்டு வந்தாங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவுக்கும் மியான்மருக்கும் இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரோஹிங்கியா அகதிகள். இந்த ரோஹிங்கியாஸ் வந்து அந்த நாட்டில் வாழ முடியாது அப்படின்னு சொல்லி இந்தியாவுக்கு அகதிகளாக வராங்க. ஆனால் இந்தியாவுக்கு தான் இவங்க அகதிகளாக வரணுமா அப்படின்னு பார்த்தா, இந்தியாவை விட இவங்க அதிகமான பார்டர் ஷேர் பண்ணுறது பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் தான். பங்களாதேஷ் வந்து ஒரு இஸ்லாமிய நாடு தான். ஆனால் அந்த பங்களாதேஷ் அவங்கள ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. இவங்க எல்லாருமே இந்தியாவுக்கு வராங்க. இந்தியாவுக்குள்ளே வரவங்க அகதிகளாக வந்து அந்த அகதிகள் முகாமில் மட்டும் இருக்காமல், இந்த 16 கிலோமீட்டர் இவங்களுக்கு இருக்கிற இந்த ஃப்ரீ மூவ்மெண்ட் ரெஜிமை வச்சுக்கிட்டு இவங்க வந்து அதுக்கப்புறம் நாட்டுக்குள்ளே வந்து கொஞ்ச நாள் கழிச்சு இங்கே வந்து ஒரு டிரைவிங் லைசன்ஸ் வாங்குறது, அதுக்கப்புறம் இங்கே வந்து கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா ஆதார் எல்லா ப்ரூஃபையும் இவங்க வாங்கிக்கிட்டு இங்கே இருக்கிற சிட்டிசன்ஸ் மாதிரி ஆகிடுறாங்க. இங்கே இருக்கிற பல அரசியல் கட்சிகள் ஓட் பேங்க்குக்காக இவங்கள ஆதரிக்கிறாங்க. ஸோ இந்தியாவுக்குள்ளே யார் இருக்காங்க, என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு எப்போவுமே தெரியணும். ஏன்னா இது வந்து நாட்டோட பாதுகாப்பு சம்மந்தப்பட்ட விஷயம். இவங்க வந்து இமிகிரன்ஸாக வரலாம், லீகலான இமிகிரன்ஸாக வரலாம், இல்லை ரெஃப்யூஜிஸாக வந்தாலுமே ரெஃப்யூஜிஸாக வரத்துக்குன்னு ஒரு முறை இருக்குது. அதோடு இல்லாமல் அந்த நாடு அட்லீஸ்ட் இராணுவத்தோட கண்ட்ரோல்லையாவது இருந்தது. இப்போ இராணுவத்தோட கண்ட்ரோல்லையும் இல்லாமல் அந்த அர்கான் ஆர்மி அப்படிங்கிறவங்க நிறைய இடத்த பிடிச்சிட்டாங்க. வெறும் 30% இடம் தான் வந்து இராணுவத்தோட கண்ட்ரோலில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் இந்தியாவுக்கு அந்த மிசோரம் மாநிலத்துக்கு ரொம்ப நெருங்கின இடத்துல அந்த பலேட்டா அப்படிங்கிற இடத்த வந்து இந்த அர்கான் ஆர்மி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக இருக்கக்கூடிய அந்த தீவிரவாத குழுக்கள்னு சொல்லலாம், இல்லைன்னா ஆயுதம் தாங்கி போராடக்கூடிய குழுக்கள் அப்படின்னு சொல்லலாம். அவங்க பிடிச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது இந்தியாவுக்கான அந்த எல்லையில் நம்ம பாதுகாப்பை அதிகரிக்க வேண்டிய அவசியம் ஏற்படுது. மேபி இதுக்காகவும் தான் நம்மளுடைய இந்த ஃப்ரீ மூவ்மெண்ட் ரெஜிமை இவங்க வந்து கேன்சல் பண்ணிக்கலாம், அதை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கலாம். நமக்கும் மியான்மருக்கும் நடுப்புற இருக்கிற இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட் அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கலதான் மல்டி மாடல் டிரான்ஸ்போர்ட் டிரான்சிட் ப்ராஜெக்ட். அதாவது நமக்கும் இந்த மியான்மருக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் இருக்குது. ஏன்னா நமக்கும் ஆசியான் நாடுகளுக்கும் ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் இருக்குது. இந்த மியான்மரும் பார்த்தீங்கன்னா இந்த ஆசியான் நாடுகளில் ஒன்று. ஸோ நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு, நம்ம குட்ஸ் அனுப்புறதுக்கு எப்போவுமே வந்து ஈஸியான லாஜிஸ்டிக்ஸ்க்கு ரொம்ப வந்து செலவு குறைச்சலான வழி எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கடல் வழியாக, நீர் வழியாக போகக்கூடியது தான். நமக்கு இப்போ 2 ரூட்டு தான் இருக்குது. ஒன்று பங்களாதேஷ் வழியாக போகலாம், இது வந்து ரோடு மூலியமாக போகணும். அப்போ அது லாஜிஸ்டிக்ஸ் செலவு ஜாஸ்தி ஆகும். அதுவே நம்ம கடல் வழியாக போகும்போது இங்கேருந்து பே ஆஃப் பெங்கால் வழியாக அந்த நாட்டில் இருக்கக்கூடிய சித்தபா அப்படிங்கிற அந்த போர்ட்டை போய் அடைஞ்சு அதுக்கப்புறம் தரை மூலியமாக அங்கேருந்து நம்ம போகலாம். இப்போ அதுக்கு தான் வந்து இந்த ப்ராஜெக்டை உருவாக்கியிருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட் மூலியமாக நமக்கு இன்னொரு பெனிஃபிட் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் வந்து நார்த் ஈஸ்ட் இந்தியாவோட கனெக்ட் பண்ணுறதுக்கு, இல்லை நம்ம வந்து இந்த பொருள்களை அனுப்புறதுக்கு இந்த வெஸ்ட் பெங்கால்லேருந்து பார்த்தீங்கன்னா சிலிகுரி காரிடார் இல்லைனா சிக்கன் நெக் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த இடத்த தாண்டி தான் போகணும். இந்த சிலிகுரி காரிடார் வந்து ஒரு ரொம்ப கன்ஜஸ்டடான இடம். நமக்கு அங்கே கொஞ்சம் மேலே தான் சைனா இருக்காங்க. சைனா நமக்கு நாளைக்கு ஏதாவது ஒரு பிளாக்கெட் அங்கே உருவாக்க முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து நம்ம பொருட்களை அனுப்புறதுக்கு நம்ம ஆல்டர்னேட்டிவ் ரூட் நமக்கு தேவை. ஆனால் சைனா வந்து அந்த இடத்துக்கிட்ட வரத்துக்கெல்லாம் நம்மளுடைய கவர்மெண்ட் விட்டுற மாட்டாங்க. இருந்தாலுமே நமக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் ரூட்டாக இது இருக்கும். நெய்பர்ஹுட் ஃபர்ஸ்ட் பாலிசி, அதாவது பக்கத்தில் இருக்கிற அண்டை நாடுகளுக்கு ஏதோ ஒரு கஷ்டம்னா இந்தியா போய் முதல்ல நிற்கணும் அப்படிங்கிற பாலிசி. உதாரணத்துக்கு நேபாளில் வந்து ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டது. அடுத்த சில மணி நேரத்தில் ஆப்ரேஷன் மைத்ரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேவையான உதவி பொருட்கள், அதே மாதிரி நம்மளுடைய இராணுவம் எல்லாத்தோடையும் போய் நின்னோம். இதெல்லாம் சரிதான். ஆனால் மியான்மர் மாதிரி ஒரு நாடு, இங்கே வந்து பல ஆயுதம் ஏந்தி போராடக்கூடிய குழுக்கள், ஒரு அமைதி இல்லாத நாடு, இந்த மாதிரி நாட்டோட நம்மளுடைய இந்த ஃப்ரீ மூவ்மெண்ட் ரெஜிமை நம்ம நிறுத்தினது அப்படிங்கிறது சரியா தவறா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஆக்கப்பூர்வமான விஷயங்களை பேசி நல்ல மாற்றங்களை கொண்டு வருவோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.